Hi students, this is our zoology class. We are discussing about health and hygiene. In our previous class, we discussed about the types of nutrient and the sources of nutrient the deficiency diseases of vitamin. Okay, yeah. So next, in our this class, we are going to discuss about the minerals. The minerals are required for the growth as well as for regulation of normal body function. So nammoda body function ku function regulate pandrathu edhu appadina the minerals. Okay, yeah. The minerals that regulate the body activities, body functions, namma cells oda functions regulate pandrathu edhu appadina these minerals. The minerals are present in green leafy vegetables like spinach, pulses, eggs, milk, fish and the fruits. Idhu maari nariya fruit items lena irukku appadina enna irukku appadina the minerals are present. So we should take the minerals in a balanced quantity. Okay, yeah. So ella food yum namma nammoda balanced diet la ellame irukra mari paathukonum. Okay, then next vandha paatha appadina the minerals are also called as the protective food. The vitamins and minerals are the protective food. Namma last class la paathirundhom. So carbohydrate and the fat is a energy building, energy giving food. Okay, carbohydrate and fat is a energy giving food. Then adhe maari vandha paatha appadina protein is a body building food. Okay, a protein is a body building food, as well as the vitamins and minerals are protective food because it protect, it regulate the body activities. In the rendu enna pannudhu appadina these two that maintain and regulate the body activities, so they are called as the protective food. Okay, a protective food. So next vandha paatha appadina minerals, some minerals are given here. So first one is the calcium. The calcium or function enna appdin paatha appadina strong bones, strong teeth and preventing the clotting kaagavum enna venum appdina in the calcium is important. Okay, the calcium is important for the strong bones and teeth and for clotting of the blood. Okay, yeah. Next one is the phosphorus, the strong bones and teeth. Okay, namba bone ku teeth um nalla strong ah irukanum appadina adukena venum appadina phosphorus is important. Okay, yeah. So calcium phosphorus rendu sendu da nammalku bone ku or strong and strength an kudukka kudiyadhu edhu appadina calcium and phosphorus. So we have to take both. So next one paatha appadina iodine, that is synthesized thyroid. Okay, thyroid abdingiradhu enna appadina it is a hormone. The hormone is a chemical substance that maintain, that regulate the body activities. Adhuvum nammaloada body activities idha regulate pannudhu. Okay, yeah. So and the thyroid hormone secrete aganum appadina that requires iodine. So and the iodine deficiency illama namma paathukonum. So iodine deficiency irundhadhuna thyroid hormone secretion kammi aidum. Due to the insufficient or decreased secretion of thyroid hormone, namalukku enna problem varum appadina obesity problem varalam, simple goiter gra disease varalam, cretinism gra disease varalam, lot of diseases are came. Okay, is chance to come. Okay, so adanal vandu paatha appadina iodine content nama normala nalla eduthukonum appdin solittu solrom. Iodine is present in our salt, அயோடைஸ்டு சால்ட்டுன்னு சொல்லுவோம். அந்த சால்ட்டை நம்ம யூஸ் பண்ணணும். ஓகே, நார்மல் சால்ட் இல்லாமல் அயோடைஸ்டு சால்ட் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதில் நமக்கு அயோடின் வந்து கிடைக்கும். தென் நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா அயன். அயன் த இட் இஸ் இம்பார்ட்டன்ட் ஃபார் த ஃபார்மேஷன் ஆஃப் ஹீமோக்ளோபின் அண்ட் தி பிரைன் டெவலப்மெண்ட். ஹீமோக்ளோபின், ஹீம் அப்படின்னா என்னன்னா அயன் அப்படின்னு அர்த்தம். ஓகே, குளோபின் அப்படிங்கிறது ப்ரோட்டீன். So namely irukku the iron containing protein, that is the hemoglobin. So appa hemoglobin form aagradhukku enna venum, iron um globin gra protein um. So iron nammalku it is a mineral, so adha nalla eduthukitom appadina nammalku hemoglobin kammi aagradhukana chances illa. So hemoglobin kammi aana enna aagum, the decreased amount of the hemoglobin that causes the inability of taking inhaling the oxygen. சரி, oxygen supply குறைச்சிடும். Okay, inability of oxygen supply. Okay, it reduces the oxygen supply அப்படின்னு சொல்லலாம். Okay, so oxygen supply நம்ம blood cells-க்கு கம்மி ஆகிடும், நம்ம பாடிக்கு கம்மி ஆயிடும், பாடி செல்ஸ்க்கு கம்மி ஆயிரும். ஸோ தட் என்ன ஆகிடும் அப்படின்னா அவங்களால ப்ராப்பராக இருக்க முடியாது, லைஃப்பை லீட் பண்ண முடியாது. ஓகே, ஸோ ஹெல்த்தியாக நார்மல் லைஃப்பை ஹெல்த்தியாக சுறுசுறுப்பாக அவங்களால எந்த வேலையும் செய்ய முடியாது.
ஆல்வேஸ் ஸ்லீப்பினஸாக தூக்கமாக சோம்பேறித்தனமாக இருந்துகிட்டே இருக்கும். ஸோ ரொம்பவே வீக்காக இருப்பாங்க. ஓகேயா? ஸோ த அயன் கண்டென்ட் தட் ப்ரெசன்ட் இன் அ நம்பர் ஆஃப் ஃபுட்ஸ். ஓகேயா? ஸோ ஃபுட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா க்ரீன் லீவ்ஸில் வந்து இருக்குது, முக்கியமாக முருங்கைக்கீரை, டேட்ஸு. ஸோ இதிலெலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த நிறைய முருங்கைக்கீரையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய அயன் கண்டென்ட் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கு. ஓகேயா? So that we have to take regularly in our diet. வாரத்துக்கு ரெண்டு தடவை நம்ம என்ன சாப்பிட்லாம் அப்படின்னா முருங்கைக்கீரை சாப்பிட்லாம். ஓகேயா? ஸோ அயன் இஸ் அ ஃபார்மேஷன் ஆஃப் ஹீமோக்ளோபின் அண்ட் த பிரெயின் டெவலப்மெண்ட். ஸோ அயன் கண்டென்ட் நம்ம எடுத்துக்கிறது இம்பார்ட்டன்ட். ஓகேயா? ஸோ நெக்ஸ்ட், 80% ஆஃப் த வேர்ல்ட் ப்ரொடக்ஷன் ஆஃப் மொரிங்கா லீவ்ஸ் இன் இந்தியா. The major countries which import moringa leaves are China, US, Germany, Canada, South Korea and the European countries. Okay, so moringa angiradhu murunga leaf nu solrom. So idhula parunga, the leaves are rich in vitamin A, C, potassium, calcium, iron and protein. It also contains powerful antioxidant. Antioxidant appadina that delays the aging of the cells. Okay, nama cells vandu age agam paathukum. So appo namak nareya lifetime vandu increase agum. Okay, ஸோ இது மாதிரி விட்டமின் ஏ, விட்டமின் சி, பொட்டாசியம், கால்சியம், அயனு, ப்ரோட்டீனு, எல்லா சப்ஸ்டன்ஸும் இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ஃபுட் ஐட்டம் எது, லீஃப், க்ரீன் லீஃப் எது அப்படின்னா இந்த மொரிங்கா லீவ்ஸ். ஸோ மொரிங்கா வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம நாட்டில் அதிகமாக இருக்குது. ஸோ அதை நம்ம எல்லோரும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்தி. ஓகேயா? ஸோ ஃபாரின்கெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, ஆனால் நாம் தான் ஒழுங்காக சாப்பிட்றது கிடையாது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா வாட்டர். அவர் பாடி நீட்ஸ் அண்ட் அடிக்குவேட் அ சப்ளை ஆஃப் வாட்டர் இன் ஆர்டர் டு மெயின்டைன் குட் ஹெல்த். ஓகே, இன் ஆர்டர் இஸ்ன்னு கொடுத்துருக்காங்க, இஸ் இல்லை இன் ஆர்டர் டு மெயின்டைன் குட் ஹெல்த். எனி ஹியூமன் பீயிங் ஷுட் டேக் மினிமம் 8 tumblers ஆஃப் வாட்டர் டெய்லி. ஓகே, 2 liters அடல்ட் மேக்ஸிமம் 17 to 18 அப்புறம் நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணி ஆகணும் அப்படின்னா 2 liters மேலேயே எடுத்துக்கலாம். உங்கள் ஏஜுக்கு நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு 4 to 6 tumblers. ஓகேயா? ஸோ அது வந்து எடுத்துக்கணும். 1 liter to 1.5 liter வரைக்கும் தண்ணி எடுத்துக்கலாம். இட் இஸ் வெரி குட் ஃபார் ஹெல்த். ரொம்ப அதிகமாகவும் தண்ணி குடிக்கூடாது, பிகாஸ் என்ன ஆகும்னா வாட்டர் கண்டென்ட் ரொம்ப அதிகமானாலும் அது யூரினேஷனாக வெளியில் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ கிட்னி ரொம்ப அதிகமாக வேலை செய்கிற மாதிரி இருக்கும். சரியா? அதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா 4 or 5 glasses, அதாவது 6 glasses 1.5 liter தண்ணி. ஓகே, ஒரு பெரிய பாட்டில் நம்ம 1.5 liter பாட்டில் வச்சுருப்போம் இல்லையா, அந்த பாட்டில் நிறைய 2 தடவை இல்லாட்டி 1.5 times நீங்கள் வந்து எடுத்துக்கணும் அதை. So it is very good for health. The because our body is made up of water, most of the content, 90% body is made up of water. So adanal namak water content is very very important. Okay, so water is an essential nutrient. Okay, so inga or activity koduthirukanga paakalam. So nutrient, carbohydrate, source vandu paatha appadina rice, wheat, potato. ஸோ இதோட ஃபங்க்ஷன் என்ன, இந்த கார்போஹைட்ரேட்டோட ஃபங்க்ஷன் என்ன அப்படிங்கிறது இந்த டேபிள் எனக்கு ஃபில் பண்ணி இந்த டேபிள் வந்து எல்லோரும் எனக்கு எழுதி அனுப்புங்க. திஸ் இஸ் யுவர் ஹோம்ஒர்க் ஃபார் டுடே. ஓகேயா? தென் நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஹெல்த் அண்ட் நியூட்ரியன்ட். ஓகேயா? லுக் அட் த பிக்சர் இஸ் கிவன் பிலோ. மார்க் ஃபார் ஹெல்தி பர்சன் அண்ட் மார்க் எக்ஸ் ராங் ஃபார் அன்ஹெல்தி பர்சன். ஸோ சொல்லுங்கள் பார்க்கலாம், இதில் யாரெல்லாம் ஹெல்தியாக இருக்காங்க, யாரெல்லாம் அன்ஹெல்தி அப்படின்னு சொல்கிறீங்களா? ஓகே, கரெக்டாக யோசிச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன் அன்ஹெல்தி, செகண்ட் ஒன் ஹெல்தி, தேர்ட் ஒன் அன்ஹெல்தி, ஃபோர்த் ஒன் ஹெல்தி, லாஸ்ட் ஒன் அன்ஹெல்தி. சரி, இப்போ ஏன் ஃபஸ்ட் ஒன்க்கும் லாஸ்ட் ஒன்க்கும் ஏன் அன்ஹெல்தின்னு சொல்கிறோம்? இப்போ தேர்ட் ஒன் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க தெர்மோமீட்டர் வச்சுருக்காங்க, ஹீட் தட்டு தலையை தொட்டு பார்க்குறாங்க, ஸோ டெம்பரேச்சர் பார்க்குறாங்க. ஓகே, ஸோ அப்போ அவங்களுக்கு சொல்லலாம் அவங்களுக்கு ஃபீவர் இருக்காங்க, அவங்க வந்து அன்ஹெல்தி. ஓகே, இட்ஸ் குட். பட் மற்றவங்க ரெண்டு பேருக்கு என்னாச்சு, ஏன் நம்ம வந்து அன்ஹெல்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் அப்படின்னா பிகாஸ் தே ஆர் மென்டலி affected. Okay, so that means mentally stressed.
ஸோ அப்போது அவங்க என்ன கிடையாது அப்படின்னா நமக்கு ஹெல்த்தியான பர்சன்ஸ் கிடையாது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா ஹெல்த்துக்கு த்ரீ டைமென்ஷன்ஸ் இருக்குது. த ஹெல்த் இஸ் நாட் ஒன்லி ரிசம்பிளிங் த பாடி ஆக்டிவிட்டீஸ், இட் ஆல்சோ டினோட்ஸ் த மென்டல் வெல்பீயிங். ஓகேயா? ஸோ அப்போது மென்டலாகவும் நம்ம ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஃப்ரீ ஃப்ரம் த ஸ்ட்ரெஸ் இருந்தோம்னா தான் நம்ம என்னவாக இருக்கோம் அப்படின்னா ஹெல்த்தியாக இருக்கோம்னு அர்த்தம். ஸோ எப்பயுமே ஸ்ட்ரெஸ்ஸோடவே இருந்தோம் அப்படின்னா நம்மளாம் என்ன அப்படின்னா அன்ஹெல்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகேவா? சரி. ஸோ இப்போது ஹெல்த் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஹெல்த் இஸ் அ ஸ்டேட் ஆஃப் கம்ப்ளீட் ஃபிசிக்கல் மென்டல் அண்ட் சோஷியல் வெல்பீயிங் அண்ட் நாட் ஆப்சன்ஸ் ஆஃப் டிசீஸ். ஓகேயா? ஹெல்த் இஸ் அ ஸ்டேட் ஆஃப் கம்ப்ளீட் ஃபிசிக்கல் மென்டல் சோஷியல் வெல்பீயிங். நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ஸோ ஹெல்த் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஃபிசிக்கலாக மென்டலாக அண்ட் சோஷியலாக நம்ம ஹெல்த்தியாக இருக்கிறது. ஸோ எதை மட்டும் மியர்லி அப்படின்னா எதை மட்டும் இட் நாட் மென்ஷன் ஆப்சன்ஸ் ஆஃப் டிசீஸ் மட்டும் கிடையாது. எனக்கு ஃபீவர் இல்லை வித்தவுட் மைக்ரோ ஆர்கானிசம், நம்ம ஃப்ரீ ஃப்ரம் மைக்ரோ ஆர்கானிசம் அப்படின்னா நம்ம ஹெல்த்தியாக அப்படின்னா இல்லை. ஓகே, நாட் ஓன்லி மென்ஷன் தட் நம் மென்டல் அண்ட் சோஷியலாகவும் நான் எப்படி இருக்கணும் அப்படின்னா வெல்பீயிங்காக இருக்கணும். ஓகேயா? ஈட்டிங் ஹெல்தி டயட் கீப்ஸ் யூ ஃபிசிக்கலி அண்ட் மென்டலி ஃபிட். ஓகே, நான் ஹெல்தி டயட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபிசிக்கலாகவும் ஹெல்த்தியாக இருக்கலாம் ஆஸ் வெல் அஸ் மென்டலாகவும் ஹெல்த்தியாக இருக்கலாம். You feel confident, you are more outgoing and have a greater capacity of enjoying life. நம்ம ஹெல்த்தியாக இருந்துட்டோம், அதாவது நல்ல ப்ராப்பரான டயட் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம மைண்டும் ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா குண்டாக இருக்க மாட்டோம், ரொம்ப ஒல்லியாகவும் இருக்க மாட்டோம். நம்ம எனர்ஜியும் நம்மளுக்கு எனர்ஜி லெவலும் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அப்போது நம்ம என்ன இருக்கலாம், மைண்ட்லேயும் நமக்கு ஃப்ரீயாக இருக்கும். அதே மாதிரி பாடியும் நம்மளுக்கு எந்த மைக்ரோ ஆர்கானிசம்ஸும் இருக்காது. ஸோ மைண்ட் வழியாகவும் நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னா ஃப்ரீ ஃப்ரம் த டிசீஸ். ஓகேயா? நம்ம அப்போ நல்லா நம்மளோட லைஃப்பை என்ஜாய் பண்ண முடியும். அன்ஹெல்தி ஃபுட் சாய்ஸஸ் லீட் டு ஒபசிட்டி அண்ட் இல்னஸ், ப்ரிவெண்டிங் யூ ஃப்ரம் சோஷியலைசிங் வித் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி. ஸோ சூஸ் யுவர் டயட் கேர்ஃபுல்லி. ஸோ அன்ஹெல்தி டயட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மள என்ன ஆகிடும், நம்ம ஃபேட் ஆகிடும். ஸோ ஃபேட் ஆகிட்டோம் அப்படின்னா நம்ம பக்கத்தில் யாரும் வச்சுக்க மாட்டாங்க நம்மளை, ரொம்ப குண்டாக இருக்குன்னு கிண்டல் டீஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அப்போது அவ்வளோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நிறைய கிண்டல் பண்ணுவாங்க. சரியா? ஸோ அப்போது அது மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இல்லாமல் வி ஃப்ரீ ஃப்ரம் ஃப்ரீயாக ஃப்ரெண்ட்ஸோட எப்பயும் போல் எல்லா ஃப்ரெண்ட்ஸும் போல் ரெகுலராக வந்து நம்மளோட ஆக்டிவிட்டீஸு டே டு டே ஆக்டிவிட்டீஸை செய்கிறதுக்கு அண்டு ஹெல்த்தியாக அதே மாதிரி ஜாய்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு நம்ம வந்து பேலன்ஸ் டயட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டண்ட். ஸோ அந்த ஒபிசிட்டிலாம் இல்லாமல் இருக்கணும். ஓகேயா? ஸோ அதுக்கு வந்து பேலன்ஸ் டயட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டண்ட். ஸோ இப்போ பேலன்ஸ் டயட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஏ டயட் ஷுட் கண்டெயின் அட்யூவேட் அமௌண்ட் ஆஃப் ஆல் நெசசரி நியூட்ரியன்ட் ரெக்வயர்ட் ஃபார் ஹெல்தி க்ரோத் அண்ட் ஆக்டிவிட்டி. சரியா? ஏ டயட் ஷுட் கண்டெயின். ஸோ டயட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லா நியூட்ரியண்ட்டும் இருக்கணும். ஓகே, ஷுட் கண்டெயின் அடிக்வேட் அமௌண்ட் ஆஃப் ஆல் நெசசரி நியூட்ரியன்ட். ஓகேயா? ஸோ நம்ம உடம்புக்கு என்னென்ன வேணுமோ எல்லா நியூட்ரியன்ட்டையும் எடுத்துக்கணும். ஒரே நாளில் எல்லாத்தையும் எடுத்துக்க முடியாது. ஆனால் ரெகுலராக வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட ஃபுட் வந்து எல்லா டயட் எல்லா நியூட்ரியன்ட்டும் இருக்கிற மாதிரி கொஞ்சம் கலந்து எடுத்துக்கணும். ஸோ ரெகுலராக வந்து நான் வந்து எனக்கு உருளைக்கிழங்கு மட்டும்தான் பிடிக்கும், நான் பொட்டேட்டோஸ் மட்டும்தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா தெர் இஸ் நோ யூஸ். ஓகே, சொல்லணும் ஓகே தான், நல்லது தான், ஓகே இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒரே டைப் ஆஃப் ஃப்ரூட்ஸை நம்ம எடுத்துக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா தட் லீட்ஸ் டு டிஃபிஷியன்சி டயட். ஓகேயா? ஸோ இப்போ எனக்கு பொட்டேட்டோஸ் மட்டும்தான் பிடிக்கும் அப்படின்னா அதை மட்டும் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி பாகக்காய்லாம் எனக்கு பிடிக்காது, பிட்டர்காடெலாம் எடுத்துக்கவே நான் எனக்கு கசக்கும், சாப்பிட மாட்டேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஃப்ரூட்ஸ் அப்படின்னாலுமே அதை தான், எனக்கு எப்போயுமே ஆப்பிள் மட்டும்தான் ஓகேவாக இருக்கும், நான் அது மட்டும்தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. சரியா? யூ ஷுட் டேக் ஆல் கைண்ட் ஆஃப் ஃபுட் அண்ட் தி ஃப்ரூட்ஸ். ஓகே, ஃபுட்டும் நம்ம நல்லதாக எடுத்துக்கணும், ஃப்ரூட்டும் நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கணும், எல்லா கைண்டையும் எடுத்துக்கணும். ஓகே, அந்தந்த சீசனுக்கு என்னென்ன கிடைக்குதோ அதை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஓகேயா? ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஏ டயட் ஷுட் கண்டெயின் அடிக்வேட் அமௌண்ட் ஆஃப் ஆல் நெசசரி நியூட்ரியன்ஸ் ரெக்வயர்ட் ஃபார் அவர் ஹெல்தி ஆக்டிவிட்டீஸ். ஸோ இங்கே டயட்டுக்கான ஒரு பிரமிட் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ தட் மீன்ஸ் நம்ம
எதை என்னென்ன அளவில் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ரெட்டு, சிரியல்ஸு, ரைஸு, பாஸ்தா இதெல்லாம் நம்ம நிறைய எடுத்துக்கணும். ஓகே, நம்மளோட லைஃப்பில் அதாவது நிறையனா இப்போ வந்து பெரிய ஒரு கப், ஒரு பவுலில் ஓகே, ஒரு 150 கிராம் 200 கிராமுக்கு வந்து ஒரு பவுல் இருக்குது அப்படின்னா அந்த பவுலில் நம்ம ரைஸ் எடுத்துக்கலாம். ரைஸோ ப்ரெட்டோ வீட் எதுனாலும், ப்ரெட் இஸ் மேட் ஃப்ரம் வீட் ஓகே, அதனால் அது கூட எடுத்துக்கலாம். ஸோ ஏதோ ஒன்று அந்த கார்போஹைட்ரேட் கண்டென்ட் ஓகே. அதே நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் அதை விட கம்மியாக எடுத்துக்கணும். ஓகே, 150 கிராம் அதுனா இது ஒரு 100 கிராம் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ். தென் அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா மீட்டு, பவுல்ட்ரி, ஃபிஷ், எக்ஸு, மில்க்கு, யோகட்டு இதெல்லாம் வந்து எவ்வளோ எடுத்துக்கலாம் அப்படின்னா ஒரு 50 கிராம், 75 கிராம், 50 கிராம். அடுத்தது இந்த ஆயிலெலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா 10 கிராம், 20 கிராம் அந்த ரேஞ்சில் எடுத்துக்கலாம். சரியா? ஸோ இப்படி எடுத்துக்கிறது தான், ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் கிராம்ஸில் சொல்கிறேன். ஸோ இதுதான் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பேலன்ஸ்டு டயட் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நம்ம வரும் மேக்ஸிமம் பீப்புள்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கார்போஹைட்ரேட் எடுத்துக்க வேண்டாம்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ரைஸை விட்டுறாங்க, வீட் எடுத்துக்கிறாங்க. ஓகேயா? ஸோ வீட்டுமே கார்போஹைட்ரேட் தான், பட் இட் கண்டெயின் லிட்டில் பிட் ஹையர் குவான்டிட்டி ஆஃப் ஃபைபர். ஓகே, ரைஸையும் இதையும் கம்பேர் பண்ணும்போது, வீட்டையும் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ஃபைபர் கண்டென்ட் ஜாஸ்தி அவ்வளோதானே தவிர ரொம்ப ஒன்றும் வீட் வந்து ரொம்ப நல்ல ஃபுட் அப்படிலாம் இல்லை. சரியா? ரெண்டுமே கார்போஹைட்ரேட் கண்டென்ட் தான். ஓகேயா? ஸோ நம்ம நேச்சுரலாக இது பண்ணியிருந்தோம் அப்படின்னா தட் இஸ் அ குட் ஒன். ஓகேயா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா யூசஸ் ஆஃப் ஹெல்தி டயட் அண்ட் இன்க்ரீஸ்டு பேலன்ஸ் டயட்டோட யூசஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இன்க்ரீஸ்டு கெப்பாசிட்டி டு ஒர்க், குட் ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் ஹெல்த். ஓகே, குட் ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் ஹெல்த். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்க்ரீஸ்டு கெப்பாசிட்டி டு ரெசிஸ்ட் டிசீசஸ், ஹெல்ப் இன் ப்ராப்பர் க்ரோத் ஆஃப் த பாடி. ஓகே, ஸோ இதெல்லாம் தான் இதோட யூசஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். சரி, நம்மளோட கெப்பாசிட்டி டு ஒர்க், நம்ம வேலை செய்யக்கூடியது அதிகரிக்குது, குட் ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் ஹெல்த் கொடுக்குது, இன்க்ரீஸ்டு கெப்பாசிட்டி டு ரெசிஸ்ட் டிசீஸ் நம்மளுக்கு டிசீஸ் கிட்டேருந்து நம்மளுக்கு ரெசிஸ்டன்ஸ் பவரை கொடுக்குது. ஓகேயா? ஹெல்ப் த ப்ராப்பர் க்ரோத் ஆஃப் த பாடி, நமக்கு ப்ராப்பரான க்ரோத், ரொம்ப அதிகமாக வளர வைக்காமல் ரொம்ப குட்டியாகவும் வளர வைக்காமல் ப்ராப்பர் க்ரோத்துக்கும் இது வந்து ஹெல்ப் பண்ணுது. ஏ பேலன்ஸ் டயட் கண்டெயின்ஸ் சஃபிஷியன்ட் அமௌண்ட் ஆஃப் வேரியஸ் நியூட்ரியன் டு என்ஷியூர் குட் ஹெல்த். ஓகே, நம்மளுக்கு குட் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணுது. Foods should also provide the appropriate amount of energy and adequate amount of water. சரி, எல்லா எனர்ஜியும் இருக்கணும், வாட்டரும் இருக்கணும், அதுதான் நல்ல ஒரு ஃபுட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். ஓகேயா? ஸோ வை டூ வி நீட் அ பேலன்ஸ்ட் டயட், ப்ரிப்பேர் அ டயட் சார்ட் டு ப்ரொவைட் பேலன்ஸ்ட் டயட் ஃபார் ஆஃப் 12 years old child. டு த டயட் சார்ட் ஷுட் இன்க்ளூட் ஃபுட் ஐட்டம்ஸ் விச் ஆர் நாட் எக்ஸ்பென்சிவ் அண்ட் ஆர் காமன்லி அவைலபிள் இன் யுவர் ஏரியா. ஓகேயா? இதுக்கு ஒரு ஆக்டிவிட்டி செஞ்சு எனக்கு அனுப்பிச்சிடுங்க. பிக்சர் வந்து ஒரு பிக்சர் ஆர்ட் பண்ணி எனக்கு வந்து அனுப்பிச்சி விட்ருங்க. இல்லை எழுதினால் கூட ஓகே, என்னென்ன ஃபுட்டு நேம் எழுதிட்டு எனக்கு ஒரு ஆக்டிவிட்டி செஞ்சு அனுப்பிச்சிடுங்க. ஓகே. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா மால் நியூட்ரிஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். த மால் நியூட்ரிஷன், வேன் யுவர் டயட் இஸ் நாட் பேலன்ஸ்ட் வாட் வுட் பி த கான்சிக்வன்சஸ். ஓகே, ஸோ என்ன ஆகும் நம்ம நார்மல் டயட் பேலன்ஸ் டயட் எடுத்துக்கலனா அப்படின்னு பார்த்தோன்னா, அப்சர்வ் த பிலோ பிக்சர் கேர்ஃபுல்லி, டூ தீஸ் சில்ட்ரன்ஸ் லுக் நார்மல், கெஸ் வாட் வுட் பி த ரீசன். என்ன ஆகும் இந்த மாதிரி ஆகும், என்னாச்சு உங்களுக்கு? ஸோ த மால் நியூட்ரிஷன் தட் காசஸ் டிசீசஸ் ஓகே ஆர் டிஸ்ஆர்டர்ஸ் இன் சில்ட்ரன் அண்ட் த பீப்புள்ஸ். ஓகே, யாருக்குனாலும் சரி, குழந்தைங்களுக்கும் வரலாம், பெரியவங்களுக்கும் வரலாம், யாருக்குனாலும் என்ன பண்ணலாம் அப்படின்னா டிசீசஸை வந்து அது க்ரியேட் பண்ணலாம், டிஸ்ஆர்டர்ஸை வந்து க்ரியேட் பண்ணலாம். ஸோ அதுதான் மால் நியூட்ரிஷனல் டிசீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம், மால் நியூட்ரிஷனல் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ இப்போ இந்த மால் நியூட்ரிஷனல் ப்ராப்ளமில் ரெண்டு டிசீஸ், ஒன் இஸ் ஸ்குவாஷ், அதாவது நிறைய இருக்குது சரியா, ப்ரோட்டீன் டிஃபிஷியன்சினால் வந்தால் அது ப்ரோட்டீன் டிஃபிஷியன்சி டிசீஸ், ப்ரோட்டீன் நம்ம ப்ராப்பராக எடுத்துக்காததுனால. அதே மாதிரி கார்போஹைட்ரேட் எடுத்துக்கலன்னா அதனாலையும் வரும், ஃபேட்டு ப்ராப்பராக எடுத்துக்கலன்னா அதனாலையும் வரும், விட்டமின் அது மாதிரி ஒவ்வொரு நியூட்ரியண்ட்டும் நம்ம ப்ராப்பராக எடுத்துக்காதனால அது இம்ப்ராப்பர் டயட். பேலன்ஸ் டயட் இல்லாமல் இம்ப்ராப்பர் டயட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதனால் நம்மளுக்கு நியூட்ரிஷ்னல் டிஃபிஷியன்சி டிசீசஸ் வருது, அந்த நியூட்ரிஷ்னல் ப்ராப்ளம்ஸ், அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா மால் நியூட்ரிஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஓகே,
ஸோ இதில் ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தோன்னா சில்ட்ரன்ஸ் ஆர் இன் த கண்டிஷன் டியூ டு த மால் நியூட்ரிஷன். மால் நியூட்ரிஷன் அக்கர்ஸ் வென் ஆல் த நியூட்ரியன் தட் பாடி நீட்ஸ் ஆர் நாட் அப்டைன்ட் இன் த ப்ராப்பர் ப்ரப்போர்ஷன். சரி, நான் ப்ராப்பரான ப்ரப்போர்ஷனில் எடுத்துக்கல அப்படின்னா நமக்கு வர ப்ராப்ளம் தான் என்ன அப்படின்னா மால் நியூட்ரிஷன். ஓகேயா, the word malnutrition refers to the condition that results when a person does not take balanced diet. So balanced diet edukkalena namakku varadhu. Okay, malnutrition leads to deficiency disease. Malnutrition lead these diseases that are caused due to the lack of nutrient. Appo sonnadhe da, so nutrient lack aaranaala deficiency aagradhanaala namakku vara problem da enna appadina and the malnutrition. Okay, lack of nutrition leads to malnutrition. Okay, or it is also called as the deficiency diseases. Seri, adha nama enna nu sollalam, idanaala vara problems nama enna solrom appadina deficiency diseases appo solittu solrom. Okay, so in our previous class we discussed about vitamin deficiency disease. Can you remember that? So in our last class la vitamin deficiency disease paathom. So now we are going to discuss about a protein deficiency disease. Yeah, India has second highest number of obese children in the world after China. Okay, China kadathathu obese children irukkirathu edhu appdin endha country la appdina India la dhaan. What does means obese? So obese means it is a malnutritional problem. Okay, in this enna agudhu appadina the fat content is deposited in a body under the skin. Okay, so normally enna agum appadina fat content vandu store aagum skin ku keela vandu paatha appadina or layer vandu form aagum. Okay, fat nam eduthukra food la irukra fat, that is good. பட் என்ன ஆகுது அப்படின்னா டியூ டு த இம்ப்ராப்பர் டயட் த ஃபேட் டெபோசிஷன் அண்டர் த ஸ்கின் இஸ் இன்க்ரீஸ்ட் ஸோ த பாடி வெயிட் இஸ் ஆல்சோ இன்க்ரீஸ். ஃபேட் டெபாசிட்டாகி டெபாசிட்டாக என்ன ஆகிடும் அப்படின்னா பாடி வெயிட்டும் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகே, ஃபேட் டெபாசிட் ஆகும்போது ஃபேட்டோட வெயிட் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக பாடியோட வெயிட்டும் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். ஸோ தட் இஸ் வெரி டேஞ்சரஸ் கண்டிஷன். ஓகே, ஆமாம் தான், பாடி வெயிட் இன்க்ரீஸ் ஆகிட்டே போச்சுன்னா வி கே நாட் டூ அவர் டெய்லி ஆக்டிவிட்டீஸ். ஓகே, எந்த வேலையும் நம்மளால் ப்ராப்பராக பண்ணவே முடியாது, உட்காந்து எந்திரிக்க முடியாது, எந்திரிச்சா உட்கார முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஒபேஸ். நம்ம டிவியில் நேஷனல் ஜியோகிராஃபிலலாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அப்பப்போ போடுவான் ரொம்ப ரொம்ப ஃபேட் படுத்த படுக்கையாக இருக்கிறவங்களெல்லாம் போடுவாங்க. ஓகே, ஸோ அவங்களால என்ன பண்ண முடியாது, எந்திரிக்கவே முடியாது, அவங்களோட நார்மல் டெய்லி ஆக்டிவிட்டீஸை கூட அவங்களால ஃப்ரீயாக பண்ணிக்க முடியாது. ஓகே, அவங்களே அவங்களுக்கு வேணுங்கிறதே கூட அவங்களால செஞ்சுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் கூட வரலாம். ஓகே, ஸோ அதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பேலன்ஸ் டயட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அக்கார்டிங் டு த ஸ்டடி தட் ஹேஸ் ஃபவுண்ட் தட் 14.4 million சில்ட்ரன் இன் த கண்ட்ரி ஹாவ் எக்ஸஸ் வெயிட். ஸோ 14.4 million சில்ட்ரன், ஓகே, நம்ம நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அத்தனை பேர் என்ன ஆயிருக்காங்க அப்படின்னா ஒபேஸ்டாக இருக்காங்க, ஓவர் வெயிட்டில் இருக்காங்க. ஸோ இட் இஸ் அன்ஹெல்தி ஸ்டேட். ஓகேயா, ஸோ அதனால் நம்ம வந்து நல்ல ஃபுட் ஐட்டம்ஸ் எடுத்துக்கணும். சரி, இப்போ டிஃபிஷியன்சி டிசீஸில் ப்ரோட்டீன் அண்ட் மினரல் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ப்ரோட்டீன் டிஃபிஷியன்சி டிசீஸ். ப்ரோட்டீன் டிஃபிஷியன்சினால் நம்மளுக்கு மெயினாக வர ப்ராப்ளம்ஸ் டூ, ஒன் இஸ் த குவாஷியோக்கர் அண்ட் அனதர் ஒன் இஸ் த மராஸ்மஸ். குவாஷியோக்கர் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்டாண்டர்டு க்ரோத் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகே, ஸ்டாண்டர்டு க்ரோத், ஸோ அதாவது நம்மளுக்கு வளர்ச்சி இருக்காது, சரி, க்ரோத் வந்து ஸ்டாப் ஆகிடும். ஸோ ஸ்வெல்லிங் ஆஃப் ஃபேஸ் அண்ட் த லிம்ஸ் ஃபீட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம், ஃபேஸ் அண்ட் ஃபீட்ன்னு சொல்லலாம், இல்லை ஃபேஸ் அண்ட் லிம்ஸ், முகம் கை காலெல்லாம் வீங்கிக்கும், ஸ்வெல்லன் அப்படின்னா வீங்கிறது. ஓகேயா, வீங்கிக்கும். ஸோ அதேமாதிரி டயேரியா. ஓகேயா, ஸோ டயேரியா வந்து இருக்கும். ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா மராஸ்மஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஸோ ஸ்கின்னி அப்பியரன்ஸ், ஸ்லோ பாடி க்ரோத். ஓகே, பாடி வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப மெதுவாக வளருவாங்க குழந்தைங்க. ஸோ எலும்பும் தோளுமா அதுதான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஸ்கின்னி அப்பியரன்ஸ்னு சொல்கிறோம். ஸோ இங்கே இருக்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா மராஸ்மஸ் அப்படிங்கிற டிசீஸ், சாரி குவாஷியோக்கர். இது வந்து ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் த குவாஷியோக்கர். ஸோ குவாஷியோக்கரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது மாதிரி அந்த ஃபேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வீங்கி இருக்கும், இந்த எலு இந்த கை இந்த கால் கால் கொடுக்கல அது வீங்கி இருக்கும், வயிறு பாருங்கள் நல்லா பெருசாக பானை மாதிரி இருக்கும். ஓகே,
ஸோ இது எதனால் அப்படின்னா ப்ரோட்டீன் டிஃபிஷியன்சினால் வரக்கூடிய ஒரு ப்ராப்ளம். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா மோஸ்ட்லி இன்ஃபான்ஸ், ஓகே 1 to 2 இயர்ஸ் அந்த மாதிரி ஏஜில் இருக்க குழந்தைங்களுக்கு ப்ரோட்டீன் பத்தலைனா வரக்கூடிய ப்ராப்ளம் தான் என்ன அப்படின்னா இந்த மராஸ்மஸ் அண்ட் குவாஷியோர்கர். ஓகேயா, அதில் ஒரு டைப் தான் இந்த குவாஷியோர்கர் அப்படிங்கிறது ஒரு டைப். ஓகேயா, ஸோ அது வந்து இது குவாஷியோர்கராக இருந்தது அப்படின்னா இது மாதிரி ஃபேஸ் அண்ட் ஃபீட் என்லார்ஜ் ஆகும், தென் அதே மாதிரி என்லார்ஜ்மெண்ட் ஆஃப் பெல்லி வயிறு நல்லா உப்பி போயிடும். இந்த நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா மராஸ்மஸ் டிசீஸ், இதில் வந்து இது கூட கொஞ்சம் குழந்த கொஞ்சம் குண்டாக இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த இடத்துல எலும்பு தெரியுது பாருங்கள், இது ஒவ்வொன்றையும் நம்ம எண்ணக்கூடிய அளவுக்கு ஒல்லியாக இருப்பாங்க, ரொம்ப லீனாக இருப்பாங்க. ஸோ அது வந்து பார்த்தோம் அப்படின்னா மராஸ்மஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேயா, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா மினரல்ஸ் டிஃபிஷியன்சி டிசீசஸ், கால்சியம் இட் இஸ் டியூ டு, இதனால் என்ன ஆகுது அப்படின்னா ரிக்கெட்ஸ் அப்படிங்கிற ப்ராப்ளம் வருது. டியூ டு த டிஃபிஷியன்சி ஆஃப் கால்சியம் நமக்கு ரிக்கெட்ஸ் அப்படிங்கிற ப்ராப்ளம் வருது. நம்ம ரிக்கெட்ஸ் அப்படிங்கிறது விட்டமின்லையும் நம்ம பார்த்தோம் ஞாபகம் இருக்கா? ஸோ ரிக்கெட்ஸ் நம்ம பார்த்தோம் ஸோ இங்கே இருக்குது பார்த்தீங்களா? ஸோ விட்டமின் டி டிஃபிஷியன்சினால் வர ப்ராப்ளம் ரிக்கெட்ஸ். சேம் த கால்சியம், கால்சியம் அப்சார்ப்ஷனை இன்க்ரீஸ் பண்ணுறது இந்த விட்டமின் டி. ஸோ இந்த கால்சியம் அப்சார்ப்ஷனுக்கு கால்சியம் டிஃபிஷியன்சினாலேயும் நம்மளுக்கு என்ன வரலாம் அப்படின்னா இந்த ரிக்கெட்ஸ் ப்ராப்ளம் வந்து நம்மளுக்கு வரலாம். ஸோ கால்சியம், ஸோ கால்சியமோட டிஃபிஷியன்சி அதனால் வர ப்ராப்ளம் என்ன அப்படின்னா ரிக்கெட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். போன்ஸ் என்னாகும்னு சொன்னோம், சாஃப்ட் ஆகிடும். ஸோ அவங்க கால் வந்து பார்த்தோம் அப்படின்னா நேராக ஸ்ட்ரைட்டாக இல்லாமல் பெண்ட் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட்டு பாஸ்பரஸ் ஆஸ்டியோமலேசியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இது அடல்ட்டுக்கு வர ப்ராப்ளம், பெரியவங்களுக்கு வர ப்ராப்ளம். ஸோ போன் ஃபார்மேஷனுக்கு நம்ம என்ன போனோட ஹெல்த்துக்கு ஸ்ட்ராங்னஸ்க்கு என்ன வேணும்னு சொன்னோம், கால்சியமும் பாஸ்பரஸ் ரெண்டும் வேணும். ஸோ இங்கே பாஸ்பரஸ் கம்மியாகிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு போனோட ஸ்ட்ராங்னஸ் வந்து குறையுது. ஸோ போனோட ஸ்ட்ராங்னஸ் குறையிறதுனாலையும் என்ன ஆகுது அப்படின்னா அது வளைஞ்சு போயிடும். ஸோ அந்த கண்டிஷன் தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஆஸ்டியோ மலேசியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஓகேயா, ஸோ நெக்ஸ்ட் அயோடின் இட் இஸ் கிரிட்டனிசம். நயக்னேசனாலே அயோடின் இஸ் ரெஸ்பான்சிபிள் ஃபார் தைராய்டு செக்ரேஷன், தைராய்டு ஹார்மோன் செக்ரேஷன். ஸோ அயோடின் கம்மியாச்சு அப்படின்னா இட் காசஸ் த டிக்ரீஸிங் இன் த தைராய்டு ப்ரொடக்ஷன். ஸோ தைராய்டு ப்ரொடக்ஷன் கம்மியாகும்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா கிரிட்டனிசம் அப்படிங்கிற டிசீஸ் வரலாம், ஆர் சிம்பிள் காய்டர் அப்படிங்கிற டிசீஸ் வரலாம். ஸோ கிரிட்டனிசம் ஃபார் சில்ட்ரன் அண்ட் காய்டர் ஃபார் ஆல், யாருக்கு வேணாலும் வரலாம் அடல்ட். ஓகேயா, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா அயன் கண்டென்ட், அயன் கண்டென்ட் டிஃபிஷியன்சினால் நமக்கு வரது என்ன அப்படின்னா அனீமியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஸோ அயன் கண்டென்ட்டோட டிஃபிஷியன்சினால் வரது, ஸோ அனீமியா. ஸோ அனீமியாவில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆக்சிஜன் கேரிங் எபிலிட்டி குறைஞ்சி போயிடும். சரியா, செல்ஸுக்கு ஆக்சிஜன் சப்ளை குறைஞ்சி போயிடுது, தட் இஸ் கால்ட் அஸ் அனீமியா. ஸோ ஆக்சிஜன் சப்ளை கம்மியாகிறதுனால த செல்ஸ் கேனாட் ப்ரீத் ப்ராப்பர்லி, செல்லுக்கு போக வேண்டிய ஆக்சிஜன் வந்து கிடைக்காது. ஓகேயா, ஸோ இது வரைக்கும் சொன்னதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் வி வில் டிஸ்கஸ் த பேலன்ஸ் போர்ஷன். ஓகே, தேங்க்யூ.